Hi friends, welcome to Trending தகவல்கள் சேனல். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன டாபிக் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா hiccups, அதாவது விக்கல். நமக்கு விக்கல் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில்டான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சுவாசிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மசில் ஒன்று இருக்குது. அதோட பேர் டயஃப்ரம். இதை தமிழில் உதரவிதானம்னு சொல்லுவாங்க. இந்த டயஃப்ரம் ஒரு டோம் வடிவத்தில் நம்ம லங்ஸுக்கும் ஸ்டொமக்குக்கும் நம்ம வயிற்று பகுதிக்கும் இடையில இருக்கும். நாம் சுவாசிக்கும் போது ஒவ்வொரு முறையும் நம்ம காற்றை உள்ளே இழுக்கும் போது இந்த டயஃப்ரம் மசில் சுருங்கி கீழே இறங்கும். அப்போது நம்ம நுரையீரல் பெருசாகி விரிவடையும். அதனால் நாம் சுவாசிக்கிற காற்று இந்த நுரையீரலுக்குள்ளாடி போய் ஃபில் ஆகுது. அதே போல் நாம் எக்ஸ்கேல் பண்ணும்போது, அதாவது நம்ம மூச்சை வெளியிடும்போது இந்த டயஃப்ரம் மசில் விரிஞ்சு அதோட இயல்பான நிலைக்கு வந்துடும். அப்போது நம்ம லங்ஸுக்குள்ளே இருக்க காற்று வெளியே போகும். இப்படி இந்த டயஃப்ரம் தசை சுருங்கி விரிவதால் தான் நம்ம நார்மலாக சுவாசிக்கிறோம். சரி, ஓகே. இப்போது நமக்கு குரல், அதாவது நம்ம வாய்ஸ் எப்படி வருதுங்கிறத பார்ப்போமா? நம்ம மூச்சு குழாயில் உள்பக்கமாக மடிப்புகள் போல் ரெண்டு பக்கத்துலேயும் டிஷ்யூக்கள் இருக்கும். அந்த டிஷ்யூக்கள் மூடி திறக்கிற மாதிரி தான் இருக்கும். அதோட பேர் தான் ஓக்கல் கார்ட்ஸ், அதாவது குரல் நாளங்கள். இந்த ஓக்கல் கார்ட்ஸை திறக்கும் போது இடையில வர்ற ஒரு கேப்புக்கு க்ளாட்டிஸ்னு பேர். இது திறக்கும் போது வர்ற அந்த கேப் வழியாக தான் காற்று நம்ம லங்ஸை நோக்கி போகும். இப்படி நாம் சுவாசிக்கும் போது காற்று உள்ளே போய் வெளியே வர்றப்போ இந்த வோக்கல் கார்ட்ஸ் க்ளோஸ் ஆகி திறந்துக்கிட்டு இருக்கும். அது மேலே காற்று படும்போது ஒரு வைப்ரேஷன் ஒன்று ஏற்படும். அந்த வைப்ரேஷனால் உருவாகக்கூடிய சத்தம் தான் நம்மளோட குரல், அதாவது நம்மளோட வாய்ஸ். நம்ம பேசுகிறோம்ல இந்த சத்தம் அது. சரி, ஓகே. இப்போது நமக்கு விக்கல் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நமக்கு விக்கல் எப்படி வருதுன்னா, சில நேரங்களில் பல காரணங்களால் இந்த டயஃப்ரம் மசில் தேவையில்லாமல் டக்குன்னு சுருங்கும். அப்படி சடனாக இந்த டயஃப்ரம் மசில் சுருங்கும் போது நம்மளோட மார்பு தசைகள் விரிஞ்சு நம்மளோட நுரையீரலும் விரிவடையும். அப்படி விரிவடைகிறதுனால நார்மலை விட வேகமாக வெளியிலேருந்து காற்று உள்ளே இழுக்கப்படுது. அப்படி வேகமாக காற்று உள்ளே வரும்போது அந்த காற்றை கட்டுப்படுத்துறதுக்காக நடுவில் இருக்கிற இந்த வோக்கல் கார்ட்ஸை சடனாக மூடிடும். அது மூடும் போது வெளியேருந்து வரக்கூடிய காற்று அந்த க்ளாட்டிஸ் மேலே படும். அப்படி வேகமாக அந்த காற்று படும்போது உருவாகக்கூடிய அந்த சத்தம் தான் நாம் விற்கும் போது அப்படின்னு ஒரு சத்தம் வருது பார்த்தீங்களா, அந்த சத்தம். சரி, ஓகே. இப்போ இந்த டயஃப்ரம் தசை எதனால் டக்குன்னு இப்படி சடனாக சுருங்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படி சடனாக சுருங்குறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, நம்ம டயஃப்ரமை பிரெயின் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரீனிக் நர்வ்னு ஒரு நர்வ் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டொமக்கை பிரெயின் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு வேகஸ் நர்வ்னு ஒரு நர்வ் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு நர்வும் தாங்க நமக்கு விக்கல் வர்றதுக்கும் நம்மளோட டயஃப்ரமை சடனாக சுருங்க வைக்கிறதுக்கும் காரணம். இந்த ரெண்டு நர்வும் ஏதாவது ஒரு வகையில் எரிச்சலாகி, அதாவது நாம் இப்போ வேகமாக சாப்பிட்டாலோ இல்லை நம்மளோட வயிற்று அளவுக்கு மீறி வயிறு முட்டை சாப்பிடுவோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டாலோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காரணங்களால் அந்த ரெண்டு நரம்புகளும் இரிட்டேட் ஆகி அந்த சிக்னலை பிரெயினுக்கு அனுப்பும். அப்போ பிரெயினும் டயஃப்ரம்க்கு திரும்ப அந்த நரம்புகள் மூலமாக சிக்னல் அனுப்பும். அந்த சிக்னல் வந்த உடனே டயஃப்ரம் சுருங்க ஆரம்பிக்கும். இதனால தான் நமக்கு விக்கல் வருது. இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் நம்ம மூளை தப்பாக கணக்கு போடுங்க. நம்ம மூளை நம்மளோட உடம்புல இருக்க பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தப்பாக எடுத்துக்கும். அப்படி தப்பாக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்க ஆக்சிஜன் லெவலை சமன்படுத்துறதுக்காக பிரெயின் உடனே டயஃப்ரம்க்கு சிக்னலை கொடுக்கும். அப்போ இந்த டயஃப்ரம் வேகமாக சுருங்கும். அதனாலவும் நமக்கு விக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நமக்கு விக்கல் ஏற்படுவதற்கான காரணங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விக்கலை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இதே மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ, பை.